எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன் அடியேன் தவிப்பதம்மா. உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன், உன் பாத சாட்சியாக. உனையன்றி வேறு துணை இனி யாரையும் காணேன் உலகந்தனில் எந்தனுக்கு. பின்னே என்றெண்ணி நீ சொல்லாமல் என் வறுமை போக்கடித் என்னை ரட்சி. பூலோகம் மெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா. அன்னையே இன்னமும் உன் அடியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாக்கியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும், பக்தியாயுன் பாதம் நித்தமும் தரிசித்த பாலனுக்கருள் புரியவும். சீர்பெற்ற தேகத்தில் சிறு பிணிகள் வாராமல் செங்கலியன் அணுகாமலும், சேயரிட பாக்கியம் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும், பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீதில் சிறியன் நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ரட்சி. ஆறுதனில் மணல் குவித்து அரிய பூஜை செய்த என் அம்மையே காம்பரி நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் அம்மா. இனியாகிலும் சற்று கிருபை வைத்து என்னை ரட்சி. இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேணும் என்றுன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. முன்பின்னும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் 11ஐயும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலரார் ஏச போரார். அத்தனிடமாகமதை விட்டு வந்தேயன் குறைகளை தீருமம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.